தமிழை காதலோடு நேசிப்போம். என் அப்பாவை மனதிலிருத்தி இணையவழி மூலம் வருக தந்த அத்துணை தாய் தமிழ் உறவுகளுக்கும் எனது அகமகிழ்ந்த வணக்கம். இந்த சிறப்பு கவிக்களத்திற்கு தலைமை தாங்கும் கனடா தமிழாளி பேரவையின் தலைவர் தமிழ் மாமணி உயிரவன் அவர்களுக்கும், இந்த நிகழ்வை மிக அழகாக தொகுத்து வழங்கும் பன்னாட்டு அமைப்பாளர் கவிஞர் தங்கதேசு அவர்களுக்கும் எனது முறையான தமிழ் வணக்கம். சாதனை படைக்க வேண்டிய இளைய சமூகம் இன்று போதை என்னும் இருளுக்கு தன் சிறகுகளை தொலைத்து கொண்டு இருக்கின்றது. ஒரு நொடியில் போலி மயக்கத்தால் குடும்பத்தின் கனவுகள் சேர்ந்து போகின்றது. ஆதலினால் இந்நாளில் போதை ஒழிப்பு நாளில் விழுந்தாலும் எழுந்து விட முடியும் என்ற நம்பிக்கையை விதைக்கவும், உண்மையான விடியலை நோக்கி பயணிக்கவும் கவிதையை சமர்ப்பிக்கின்றேன். விழித்துக்கொள் மனிதா, உன் பாதை போதையில்லா பாதையாட்டும். போதையில்லா பாதை விண்ணை தொடும் விதைக்குள்ள வேறிந்தவம் ஒன்றுண்டு. மண்ணில் உயிர்த்த உனக்குள்ள பிரபஞ்ச சக்தி உண்டு. பிரம்மன் படைத்த உன்னதத்தை ரசாயன சிறையில் அடைக்காதே. விதியின் கையில் இருக்கும் வாழ்வை விஷத்தின் கையில் கொடுக்காதே. விதியின் கையில் இருக்கும் வாழ்வை விஷத்தின் கையில் கொடுக்காதே. விடியலில் ஒளியாய் முளைத்த விசித்திர பூவின் பயணமே, மண்ணின் வாசம் வீச வேண்டிய மழலை வண்ண தருணமே, தோள்களில் சுமந்து காத்த பெற்றோரின் கனவெல்லாம் ஒரு துளி போதை நதியில் அடித்து செல்வது ஏனோ. பெற்றோரின் கனவெல்லாம் ஒரு துளி போதை நதியில் அடித்து செல்வது ஏனோ. விழுந்தாலும் எழும் மனமே, உன் வலிமை மறவாதே. விடியலை தேடும் பாதையில் இருளுக்கு இடம் தராதே. சிறகு முளைத்த இளமே சிதைந்து போக விடாதே. சிகரத்தை தொடும் ஆசையை சிதறும் புகையில் புகைக்காதே. சிகரத்தை தொடும் ஆசையை சிதறும் புகையில் புதைக்காதே. புன்னகை முகமூடி அணிந்து புகைக்குழிக்குள் இழுக்கும் கைகள் உண்டு. புத்தியை சிதைக்கும் நஞ்சை நட்பென்று தருவதும் உண்டு. உண்மையில் நம்பி வாழும் உயிர்களின் சிரிப்பை எல்லாம் உனது இந்த வெறியால் உடைத்து எறிவது ஏனோ. உனது இந்த ஒரு வெறியால் உடைத்து எறிவது ஏனோ. இன்பம் என்பது வெளியில் இல்லை, உனது மனதின் அமைதியில் உண்டு. போலி மயக்கத்தின் முடிவில் மரணத்தில் வாசல் மட்டுமே உண்டு. நரம்புகள் தகர்ந்து போகவா இந்நாட்டின் நிலைமை பிறந்தது. சுயத்தை இழந்து வாழவா உன் அறிவு உனக்கு கிடைத்தது. நரம்புகள் தகர்ந்து போகவா இந்நாட்டின் நிலைமை பறந்தது. சுயத்தை இழந்து வாழவா உன் அறிவு உனக்கு கிடைத்தது. போதையில்லா பாதைதான் பூமியின் சொர்க்கம். புன்னகையால் வாழ்வது தான் மனிதனின் உண்மை சுவாசம். உன்னை நம்பும் உள்ளங்கள் உயர்வால் காணும் நாளுக்காய் உறுதியுடன் நடந்திடு, உன் வாழ்வே ஒரு காவியமாய். உன்னை நம்பும் உள்ளங்கள் உயர்வாய் காணும் நாளுக்காய் உறுதியுடன் நடந்திடு, உன் வாழ்வே ஒரு காவியமாக. நன்றி.